ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ வந்து ஒரு ஓப்பன் வீடியோ தான். இது மீஷோல தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது என்னன்னா ஏப்ரான். இது வந்து நான் பாப்பா மாசமா இருக்கும்போது நான் காம்போல போட்டிருந்தேன். அது கொஞ்சம் எனக்கு நல்லா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் அது கிழிஞ்சு போச்சு. சரி நெக்ஸ்ட் வேணுமேன்னு சொல்லிட்டு நான் இப்போ தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ஏன்னா நம்ம நைட் டைம் தான் பாத்திரம் அதிகமாக சேருது. அதை நம்ம வாஷ் பண்ணிட்டு தூங்க போகும்போது கிளைமேட்டுக்கு அதுக்கு ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது. சரி இதை போட்டோம்னா நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குமேன்னு சொல்லிட்டு வாங்கினோம். நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா கை துடைக்கிறதுக்கு நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரேட்டும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது.